வணக்கம். புழுங்கல் அரிசி தட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணக்கூடியது. ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு தோலோடு எடுத்திருக்கேன். ரொம்ப வாசனையாக இருக்கும் தட்டை. சோம்பு வந்துட்டு 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது மிக்சியில் அரைக்கணும், தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது இட்லி அரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. 1 கப் அரிசி எடுத்துருக்கோன்னா அதில் 1/4 கப்பு உடச்ச கடலை எடுத்துக்கணும், அதாவது பொட்டுக்கடலை. நான் இந்த ஆழாக்கால் 2 ஆழாக்கு எடுத்திருக்கேன். அதனால் நான் அரை ஆழாக்கு உடச்ச கடலை எடுத்திருக்கேன். இதையும் மிக்சியில் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இந்த மாவு கூட போட்டு பிசைகிறதுக்காக எள்ளு 1 ஸ்பூன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், டஸ்ட் இல்லாமல். வெண்ணெய் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சால்ட்டடாக இருந்தாலும் சரி, அன்சால்ட்டடாக இருந்தாலும் சரி 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை பொடியாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அரிசி அரைக்க போகிறோம். இது இட்லி அரிசி தான் நான் ஊற வச்சுருக்கேன், 2 ஆழாக்கு. இது நல்லா நைஸாக அரைச்சி வரணும், குறைன்னு இருக்கக்கூடாது. இப்போது இது பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைஞ்சிருக்கு. இந்த பதம் வரும்போது நம்ம இது ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கூட அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துக்கிறோம். உப்பு கொஞ்சமாக தேவையான அளவு சேர்த்துருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அந்த எள்ளு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுவும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும் பெருங்காயம். இது கூட ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு. இது சாப்பிடும்போது அங்கங்கே கொஞ்சம் கடிப்படுறது நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும் அழகாக. இது காஞ்ச மிளகாய், சோம்பு, தோல் உரிக்காத பூண்டுப்பல், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் மிக்சியில் அரைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் வாட்ரியாக இருக்கும் அந்த மாவு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சின்ன கிளாத்தில் டவலில் கொஞ்சம் நேரம் ரோல் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா, கவர் பண்ணிட்டீங்கன்னா அது ஈரெல்லாம் போயிடும். இப்போது இந்த எல்லாமே சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் தட்டை சாப்பிடும்போது. இந்த மாதிரி உருட்டுனா அப்படியே பால் மாதிரி வரணும், விரிசல் விழக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். ஒரு டவல்லையோ இல்லை எதனா ஒரு கிளாத்தில், சுத்தமான கிளாத்தில், ஈரமாக இருக்கக்கூடாது, காஞ்ச கிளாத்தாக தான் இருக்கணும். சின்ன சின்ன பாலாக உருட்டிக்கிட்டு இந்த மாதிரி கையால் விரிசல் இல்லாமல் தட்டிக்கலாம். தட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இதில் ஒரு ஃபோர்க் ஸ்பூனால் வச்சுட்டு ஒரு சின்னதாக ஓட்டை போட்டுக்கலாம். அப்போ ஈவனாக நடுவுலலாம் வேகும், அதுக்காக தான் அது பண்ணுறோம். இது எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு திரும்ப ஹீட்டை மிதமான ஃப்ளேமுக்கு வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு பொரிக்கலாம். இந்த மாதிரி பொரிக்கும்போது டக்குன்னு கருகி போகாமல் இருக்கும் தட்டை. நல்லா உள்ளாரையும் நல்லா வெந்திருக்கும். இதை பொறுமையாக 2 பக்கமும் திருப்பி விட்டு பொறுமையாக வேக வைக்கலாம். இப்போ இந்த பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிருச்சு, நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதையே இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடும், சாப்பிட்றதுக்கும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் மிதமான தீயில் வச்சு பொறுமையாக பொரிச்சு எடுங்க இந்த தட்டையை. நல்லா எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்தால் தட்டை ரெடி ஆகிடுச்சு. இதை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு ரொம்ப சிம்பிளான ஸ்நாக்ஸ் இது. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.